மக்களே, நேற்று ஐயா பிறந்தநாள்னு சொல்லி நல்ல சாப்பாடு. ஸோ அதுக்காக இன்னைக்கு ஒரு சின்ன மலை குட்டியா ஏறி இறங்கிடணும்னு சொல்லி ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். வாங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன மலைங்கிறது பார்ப்போம். அட்லீஸ்ட் உங்களுக்கு மலை ஏற முடியலன்னா பக்கத்தில் வாக்கிங்காவது கண்டிப்பாக போங்க மக்களே. நாகர்கோவிலேருந்து வந்தாலும் மயிலாடியிலேருந்து வந்தாலும் இந்த ஜங்ஷன் வழியாக தான் உள்ள போகணும். தென்பழனி முருகன் கோயில் சக்கரகிரி ஆர்வாய்மொழி ஜங்ஷனுக்கு முன்னாடி இந்த கார்னர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் ஒரு கோயில் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, ஆப்போசிட்டில் டிஎம்பி பேங்க் இருக்குது. நம்ம இப்போ தென்பழனி சக்கரகிரி முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க மேலே பார்க்கலாம். தென்பழனி முருகர் கோயிலுக்கு வந்தாச்சு மக்களே. காலையில நல்ல ஒரு விஷயம் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை. பெண்கள் கண்டிப்பா செலுத்தணும். நல்ல ஒரு பிளேஸ், நம்மளுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்க இடம், அதிக ஆன்மீகம், நல்லா இருக்கு, முக்கடலான கிளியரா தெரியுதுங்கிறது பார்க்கும்போது. வாங்க மக்களே. ஒரு மரம் செடி ஒரு அசைவு இல்லை.